இந்த வீடியோல நம்ம பண்ணையோட லாப கணக்கு பார்க்கலாம் வாங்க. கோழிகளுக்கு தீவனம் வாங்கினது, நெல் வாங்கினது, பைபேக் பண்ண குஞ்சுகளுக்கு செலவு பண்ணது, இது இல்லாம போனது வந்ததுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 11,350 ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். செலவுன்னு இருந்தா பண்ணையில வரவுன்னு ஒண்ணு இருக்கணும்ல, சும்மா சொல்லக்கூடாது. இந்த தடவை நம்ம பண்ணையில சேல்ஸ் உண்மையிலே பிச்சுக்கிட்டு போச்சுன்னு தான் சொல்லணும். குமுளி, பழனி, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், பட்டுக்கோட்டை அப்படின்னு நம்ம கோழிகள் போகாத இடமே கிடையாது. கோழிகள் மட்டும் இல்லாம கோழி குஞ்சுகளும் இந்த தடவை சக்க போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். இப்ப ரீசெண்ட் டேஸா வேலைகள் இருக்கிறதுனால நம்மளால ப்ராப்பரா கோழிகள் அனுப்ப முடியல. இருந்தாலும் நம்ம அனுப்புன வரைக்கும் லாபம் மட்டும் பாத்தீங்கன்னா 12,200 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிருக்கோம். இது உண்மையிலே வேற லெவலான சேல் தான் சொல்லணும். நமக்கு நல்ல லாபமும் கிடைச்சிருக்கு. ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.